முன்னாடிலாம் டெலிவரி டிலே ஆனதுக்கு ஃபைன் போட்டாங்க. அப்போ டிரைவர் மேலதான் தப்பு இருந்திருக்கும். ஒன்னு அவர் லேட்டா வண்டி எடுத்திருப்பாரு, இல்லைன்னா போற வழியில தான் நம்ம வீடு இருக்குன்னு சொல்லி அங்க போய் டைம் பாஸ் பண்ணிருக்காருன்னு சொல்லி ரீசன் இருக்கும். ஆனா இப்பெல்லாம் நிறைய விஷயங்கள் தவிர்க்க முடியாம நடக்கிறதுனாலயும் டெலிவரி டிலே ஆகுது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இப்ப மழை பெய்யுதுன்னா அதனால வந்த ஃபிளட்ஸ், ஸ்லிப்பரி ரோட்ஸ், டிராபிக் ஜாம்ஸ், இன்னொரு பக்கம் கஷ்டமான ரோட்ஸ்ல நடக்கிற ஆக்சிடென்ட்ஸ், அதை கிளியர் பண்ண முடியாம ஆகுற டிராபிக் ஜாம்ஸ், இப்ப இதெல்லாம் நடந்து டெலிவரி டிலே ஆகும்போது இதுக்கெல்லாம் டிரைவர் தான் பொறுப்பான்னு கேட்டா கண்டிப்பா கிடையாது. பட் டெலிவரி டிலேஸ்க்கு டிரைவர் தான் பொறுப்பேற்றுக்கிற மாதிரி ஆயிருக்கு. இந்த வீடியோல தவிர்க்க முடியாத பிரச்சனைகள் என்னென்ன இருக்கு, அதுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேரா இருக்கணும்னு பார்க்கலாம். நான் எக்ஸ்பர்ட்லாம் இல்ல, சொல்றேன் கேட்டுக்கோங்க. முதல்ல மழை நல்லதா கெட்டதா? மழை நல்லதுதான், ஆனா லாரி டிரைவர்ஸ்க்கு நிறைய ரூட்ஸ்ல பிரச்சனைகளை கொடுக்கும். இப்போ ஆகஸ்ட் 18 மகாராஷ்டிரால ஃப்ளட் வந்துச்சு. அதனால எவ்வளவு பிரச்சனைகள் ஆச்சு, டிரான்ஸ்போர்டேஷன் சிஸ்டமே எப்படி எஃபெக்ட் ஆச்சுன்னு நம்ம எல்லாருமே பார்த்தோம். புனேல இருந்து பெங்களூருக்கு வர வேண்டிய எலக்ட்ரானிக்ஸ் டிலே ஆயிடுச்சு. கோவால இருந்து கொச்சி நடக்கிற யூசுவல் டிரான்ஸ்போர்டேஷனும் அன்னைக்கு நடக்கல. இன்ஃபேக்ட் மும்பைல இருந்து மூவ் பண்ண வேண்டிய கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸ் வெளியே போவே முடியாம ஆயிடுச்சு. மகாராஷ்டிராவோட மாத்தர்வாடா ரீஜன்ஸ்ல நடந்த ஃப்ளட்டோட டேமேஜஸ் எஸ்டிமேட் எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட 2500 கோடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் டேமேஜ் ஆயிருக்கு. இப்போ எக்கனாமிக்கலா இது எவ்வளவு எஃபெக்ட் பண்ணுதுன்னு யோசிங்க. திரும்ப இதை சரியும் பண்ணணும், அதே அளவுக்கு மேன் பவரும் தேவைப்படும். கர்நாடகால லாஸ்ட் 6 months மழை விட்டு விட்டு பெஞ்சிட்டு இருக்கு. எங்கன்னா மேங்களூரு டு பிதார் ரீஜன்ல. இப்போ இந்த அக்டோபர்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டேமேஜ் எவ்வளவு ஆயிருக்குன்னு பில் எடுத்து பார்த்தா 10,000 கோடி ரூபா வந்திருக்கு. இது எவ்வளவு பெரிய எக்கனாமிக்கல் லாஸ் போத் கர்நாடகா அண்ட் இந்தியா. இந்தியால நிறைய இடத்துல நிறைய லாஸ் only due to rain. செப்டம்பர் 2025 காஷ்மீர் NH44 ஹைவேஸ்ல மழைனால பிளாக் ஆகி லேண்ட்ஸ்லைட்ஸ் நடந்திருக்கு. இதனால ட்ரக்ஸ் எல்லாம் ஆப்பிளோட நின்றுட்டு இருந்திருக்கு. லாஸ் மட்டுமே 2000 கோடி. ஆகஸ்ட் 2025 சண்டிகர் குலு ஹைவேல 50 கிலோமீட்டர்ஸ்க்கு ஜாம் மழைனால. ஆப்பிள் டொமேட்டோ ட்ரக்ஸ் எல்லாமே அங்கே நின்றுட்டு இருந்திருக்கு. 50 கோடி மதிப்புள்ள ப்ராடக்ட்ஸ் கெட்டு போயிருக்கு. ஜூலை 2025 குருகிராம் ஹரியானால ட்ரக்கே விழுந்து டிராஃபிக் ஜாமை கிரியேட் பண்ணியிருக்கு. கார்கோ வெஹிக்கிள் ரெண்டுமே டேமேஜ். ஜூலை 2025 இந்தோர் பல்டா இண்டஸ்ட்ரியல் ஏரியால ரொம்ப மழைனால ரா மெட்டீரியல்ஸ்லாம் அசையவே முடியாம நின்றுட்டே இருந்திருக்கு டிராஃபிக்ல. லாஜிஸ்டிக்ஸ் டிலேஸ், காஸ்ட் இன்க்ரீஸ் எல்லாமே ஏற்படுத்தியிருக்கோம் அவங்களுக்கும். செப்டம்பர் 2024 கர்நாடகா மகாராஷ்டிரால மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால பிரிட்ஜஸ், ஹைவேஸ் எல்லாமே பிளாக் பண்ணி ட்ரக் நின்றுட்டு இருந்து 10,000 கோடி பிளஸ் ரோட் ரிப்பேர் பில் மட்டுமே வந்திருக்கு. இது வேற எக்கனாமிக் லாஸ் மட்டும் இல்ல, டிரான்ஸ்போர்டேஷன் டைமும் ரேப்பிடா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சென்னையில ஆகஸ்ட் மாசம் பெஞ்ச ஹெவி ரெயின்ஸ்னால நிறைய இடத்துல வாட்டர் லாக்ஸ் இருந்துச்சு. எக்ஸாம்பிளுக்கு தாரைப்பாக்கம் ஜங்ஷன், கோயம்பேடு, வடபழனி காரிடோர், இங்கெல்லாம் 2 feet வாட்டர் லாக் இருந்ததுனால ஹெக்டிக்கான டிராபிக் பிளஸ் டெலிவரிஸும் ரொம்ப டிலே ஆயிடுச்சு. டேட்டா செக் பண்ணி பார்க்கும்போது மழைனால டிரான்ஸ்போர்டேஷன் டைம் கிட்டத்தட்ட 40% வரைக்கும் அதிகமாயிருக்குன்னு தெரிய வந்திருக்கு. முக்கியமா டெல்லி, NCR, பஞ்சாப்லாம் மழை பெஞ்சாலே அது கூடயே லேண்ட்ஸ்லைடும் வந்துடும். ரெய்னி சீசன்ஸ்ல டீசல் சேலும் 4% வரைக்கும் கம்மியா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ ரெயின்னால 40% வரைக்கும் டிரான்ஸ்போர்டேஷன் டைம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு பார்த்தோம்னா அது மட்டும் கிடையாது, டஃப் ரோட்ஸும் அதில் நடக்கிற ஆக்சிடென்ட்ஸும் ஒரு ரீசன். ரோட்ஸ்ல நடந்த ஆக்சிடென்ட்ஸ்னால டிலே ஆன கேசஸ் நிறையவே இருக்கு. சாலிடா அந்த டிராஃபிக்லேயே நம்ம பாதி நாள் மாட்டிக்கிட்டு இருக்க மாதிரி கூட இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு May 21, 2025 பூனே சோலாப்பூர் ஹைவேல ஒரு ட்ரக்கு கொலாட் ஆகி இன்னொரு ஹெவி வெஹிக்கிள்ல மோதி ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. டிராஃபிக் 6 கிலோமீட்டர்ஸ்க்கு 2 டைரக்ஷன்லயுமே இருந்திருக்கு. May 22, 2025 லுதியானால பாத்தீங்கன்னா ஒரு ட்ரக்கு குட்ஸ் வச்சுக்கிட்டு டர்ன் ஆகி ஓவர் பிரிட்ஜ் ரயில்வேல ஹிட் ஆயிருக்கு. டிராபிக் மட்டுமே இந்த இடத்துல இது நடந்ததுனால 18 மணி நேரம் இருந்திருக்கு. ஜூன் 11, 2025 சிஸ்வான் படி ஹைவே மொஹாலில பாத்தீங்கன்னா ஒரு மல்டி எக்ஸல் ட்ரெய்லர் ஒயிட் பவுடர் சாக்ஸ் கொண்டு போயிட்டு இருக்கிறது கம்ப்ளீட்டா ஓவர் டர்ன் ஆயிருக்கு. ஃபுல் ஹைவேயை பிளாக் பண்ணி 3 மணி நேரம் கிட்ட டிலே ஆயிருக்கு. ஜூன் 29, 2025 அஹமதாபாத் மும்பை ஹைவேல 2 ட்ரக், ஒரு ட்ரக் ரயில்வே ட்ராக்ஸ் வச்சுட்டு இருந்திருக்காங்க, இன்னொரு ட்ரக் கெமிக்கல் பவுடர் வச்சுட்டு இருந்து மோதி 5 கிலோமீட்டருக்கு டிராபிக் ஆயிருக்கு. அதோட ஒருத்தர் வச்சிட்டு இருந்தது கெமிக்கல் லோடு. அப்ப எவ்வளவு ரிஸ்க்னு பாத்துக்கோங்க. ஜூலை 17, 2025 ராஜேந்திர நகர்ல ஒரு லாரி தக்காளி எல்லாம் எடுத்துட்டு போயிட்டு ஹைவேல முட்டி எல்லாத்தையுமே கொட்டி மேஜர் டிராபிக் உண்டாக்கி இருக்காங்க. டிராபிக் உண்டாக்குனதோட ரோடு எவ்வளவு தூரம் நாசமா இருக்கும், மற்ற கம்யூட்டர்ஸ் அதை எப்படி யூஸ் பண்ணிருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. இதுக்கெல்லாம் மேஜர் ரீசன்ஸ் டஃப் அண்ட் பேட் ரோட்ஸ்.
இந்த ரோட்ஸ்லாம் யூஸ் பண்ணா ஃபியூல் கன்சம்ஷனும் அதிகமாகும். இதனாலேயே வருஷத்துக்கு 18,000 கோடி லாஸ் ஆகுதுன்னு ஐஐஎம் கொல்கத்தால கண்டுபிடிச்சிருக்காங்க. பெங்களூர்னாலே டிராஃபிக் தான். அங்க ரொம்ப டிராஃபிக்ங்கிறது காமனான விஷயம். ஆனா என்னால எவ்வளவு லாஸ் ஆகுதுன்னு நம்மளுக்கு தெரியுமா? வருஷத்துக்கு பெங்களூர்ல மட்டுமே 19,725 கோடி லாஸ் ஆகுது. சரி, இப்ப இதுக்கு என்னமா சொல்யூஷன்? இவ்வளவு கதை பேசுறியே அப்படின்னு கேட்டீங்கன்னா சொல்றேன். எல்லாரும் ஸ்மார்ட் போன் வச்சிருப்பீங்க. உங்க போன்ல வெதர் ஆப்னு ஒண்ணு இருக்கும். அது 95% அக்யூரேட்டா உங்களுக்கு வெதரை காட்டும். ஸோ அந்த ஆப்பை யூஸ் பண்ணி நீங்க எங்கெல்லாம் மழை இருக்குன்னு சொல்லி நீங்க டிராவல் பண்ற ரீஜனை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. மழை இருந்துச்சுன்னா ஆல்டர்னேட் ரூட் போட்டு ஓட்டுங்க. அந்த ஆப்ல எந்த டைம்ல மழை பெய்யும், எவ்வளவு பெர்சன்டேஜ் சான்ஸ் இருக்கு, எந்த டைம்ல மழை நிற்கும்னு எல்லாத்தையுமே நீங்க பாத்துக்கலாம். நெக்ஸ்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான். NH44, NH48 மாதிரி லாங்கஸ்ட் ஹைவேஸ் இன்னும் நம்ம இந்தியாவுக்கு தேவை. அதை அதிகமா பில்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நம்மளால 30 to 40% வரைக்கும் இதை குறைக்கலாம். அது மட்டும் இல்ல, இப்ப இருக்கிற ரோட்ஸ்லயே நிறைய குழியும் புதருமா தான் இருக்கும். அதுல வேற நம்ம நைட் டைம்ல டிராவல் பண்ணும்போது நம்மளால அதை பார்க்கவும் முடியாது. நம்ம டயர் அதுல மாட்டிக்கிட்டு இன்னும் பிரச்சனையா தான் ஆகும். ஸோ அதெல்லாமும் கொஞ்சம் மானிட்டர் பண்ணி சரி பண்ணா நல்லா இருக்கும். நீங்க இந்த குழியிலலாம் மாட்டிக்கிட்டீங்கன்னா ட்ரக் அங்கேயே ஜாம் ஆயிரும். கிரெயினோட ஹெல்ப்ல தான் உங்க வண்டியவே நீங்க வெளியில எடுக்கிற மாதிரி ஆயிரும். கவர்மெண்ட் இதெல்லாம் மானிட்டர் பண்ணி நம்மளுக்காக பண்ணாங்கன்னா மேஜர் ஆக்சிடென்ட்ஸ்லாம் நம்மளால கொஞ்சமாச்சு தவிர்க்க முடியும். இன்டர்ஸ்டேட் பார்டர்ஸ்லாம் மகாராஷ்டிரா, குஜராத் இல்லைன்னா தமிழ்நாடு, கேரளாலாம் நேரோவான ரோட்ஸ் தான் இருக்கும். ஸோ அங்கெல்லாம் ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா டிராஃபிக் ஜாமை கிளியர் பண்றது ரொம்ப கஷ்டம். ரீசெண்டா கூட வாளையார்ல ஒரு ட்ரக் பிரேக் டவுன் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. லாஸ்ட் வீக் வால்பாறையில கூட ஒரு ட்ரக்கு கவுந்துருச்சு. வால்பாறை என்ட்ரன்ஸ்லயே யாரையுமே விடல. அந்த ட்ரக் எல்லாம் கிளியர் பண்ண விட்டு தான் உள்ளே விட்டாங்க. இப்போ உனக்கு எப்படிமா இது தெரியும்னு கேட்டீங்கன்னா, நானும் என் ஃப்ரெண்டும் அங்க மாட்டிட்டு இருந்தோம். ஆனா அங்க உடனே எமர்ஜென்சி கிரேன்ஸ், வெஹிக்கிள் எல்லாம் இருந்தாலோ இல்ல ஏதாச்சும் ஒரு ஆல்டர்னேட் ரூட்டாச்சும் இருந்ததுன்னா இது ஒரு 70% வரைக்கும் குறைச்சிருக்கலாம். ட்ரைனேஜ் சிஸ்டமா நம்ம கண்டிப்பா இம்ப்ரூவ் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வாட்டர் லாகை இம்ப்ரூவ் பண்றோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டிலேஸும் குறையும். ஹைவேஸ் குவிக் ரெஸ்பான்ஸ் டீமை எவ்ரி 50 to 70 கிலோமீட்டர்ஸ்ல கிரெயின்ஸ், டவ் வெஹிக்கிள்ஸ், மெடிக்கல் கிட்ஸ்ன்னு வச்சுக்கிடணும். முடிஞ்ச அளவுக்கு எல்லா செக் போஸ்ட்லயும் எமர்ஜென்சி காரிடோர்ஸ் கொண்டு வரணும். அப்பதான் பிரேக் டவுன் ஆனா டக்குன்னு ரிப்பேர் பண்ண முடியும். ஆக்சிடென்ட்ஸ் நடந்தா கூட கொஞ்சம் சீக்கிரம் ஃபர்ஸ்ட் எய்ட் கொடுக்கும். நிறைய இடத்துல லைட்ஸே இல்லை. லாரியோட லைட் ரோடுக்கு சஃபிஷியன்ட். ஆனா முன்னாடி வர வண்டிகளுக்குலாம் அந்த லைட் தெரியாததுனால அதை வச்சு முட்டிக்கிட்டவங்க நிறைய ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். ஸோ ஹைவேஸ்லாம் நிறைய லேம்ப் லைட்ஸ் இன்க்ரீஸ் பண்ணோம். ஆல்ரெடி எக்ஸிஸ்டா மாட்டிட்டு இருந்தா கூட அதை ரிப்பேர் பண்றதோ இல்லை அதை மெயின்டைன் பண்றதோ கொஞ்சம் பார்த்தா நல்லா இருக்கும். PM கட்டி சக்தி மூலமா கவர்மெண்ட் எவ்வளோ இன்டெகிரேஷன் கொண்டு வந்திருக்காங்க. கூடவே ரோட் பிளாக்கேஜஸ் தெரிஞ்சுக்கிற மாதிரி, எமர்ஜென்சி அப்டேட் பண்ற மாதிரி ஏதாச்சும் கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். வெஹிக்கிள் கண்டிஷன் மோசமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா ட்ரக் ஆக்சிடென்ட் ஆகுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. பிரேக் ஃபெயிலியர்னால ஆக்சிடென்ட்ஸ் ஆகுறதே நம்ம நிறைய பார்த்துருக்கோம். ஸோ ரெய்னி சீசன்ஸ்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. டயர்ஸ் ரொம்பவே முக்கியம். ஏன்னா மழை டைம்ல தான் வலிக்கிட்டு போறதுக்கான சான்ஸ் ரொம்ப அதிகம். பிரேக்ஸ் அண்ட் டயர்ஸும் மேண்டேட்டரியா செக் பண்ணிட்டு டிராவல் பண்ணுங்க. GPS ட்ராக்கிங் தான் இந்த நேரத்துல ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஏன்னா நீங்க எங்க டிராவல் பண்றீங்க அப்படின்னு உங்க ஓனருக்கும் உங்க டீம் மெம்பர்ஸ்க்கும் ரிப்போர்ட் இருந்துட்டே இருக்கும். உங்களுக்கு ஏதாச்சும் எமர்ஜென்சினா கூட அவங்களால உங்களுக்கு ரீச் அவுட் பண்ண முடியும். அவேர்னஸ் ரொம்ப முக்கியம். டிரைவர்ஸ்க்கு சரியான அப்டேட்ஸ் கிடைச்சாதான் அவங்களாலையும் பிளான் பண்ணி டிராவல் பண்ண முடியும். ஸோ கவர்மெண்ட் இதை சீக்கிரமே எடுத்து பண்ணணும். இதுல எனக்கு தெரிஞ்ச சில ரெமெடிஸ் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ நீங்க மட்டும் வச்சுக்கிடாம உங்க லாரி ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.